எப்ப பார்த்தாலும். நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த மாதிரி லிரிக்ஸ் அனிமேஷன் வீடியோ எப்படி க்ரியேட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பைன் மாஸ்டர் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளஸ்ஸை செலக்ட் பண்ணி 9:16 ரேஸை செலக்ட் பண்ணிக்கோங்க. பேக்ரவுண்ட் செலக்ட் பண்ணி பிளாக் சூஸ் பண்ணிக்கோங்க. டிக் கொடுத்துட்டு பேக்ரவுண்டை உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ட்ராக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு சும்மா செஞ்சு காட்டுறதுக்காக ஒரு 10 செகண்ட் ட்ராக் பண்ணிக்கிறேன். இப்போ லேயரை செலக்ட் பண்ணி டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காப்பி பண்ண லிரிக்ஸை இதில் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் காப்பி பண்ணிட்டேன். ஃபஸ்ட் லைன் மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லா லைனையும் லாங் ப்ரெஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். டிக் கொடுத்துட்டு இப்போ இந்த டெக்ஸ்ட்டை பெருசாக்கி ரொட்டேட் பண்ணிக்கலாம் ஆஃப் சைடு. இந்த அனிமேஷன் செலக்ட் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. பாப் அவுட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், மார்க் பண்ணி கட்டுற பாருங்க. அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணி டிக் கொடுத்துக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக ட்ராக் பண்ணிட்டு ஃபாண்ட் உங்களுக்கு வேணுங்கிற ஃபாண்ட்டு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த ஃபாண்ட் சூஸ் பண்ணிக்கிறேன். அதை டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்து க்ளோ ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி எனேபிள் கொடுத்துக்கோங்க. ஸ்பீடு ஒரு 36 வச்சுக்கோங்க. கலர் உங்களுக்கு வேணுங்கிற கலர் வச்சுக்கோங்க. க்ளோ என்ன கலர் வேணுமோ. ரெட்டு வேணாம், நான் ப்ளூவே வச்சுக்கிறேன். டிக் கொடுத்துட்டு கொஞ்சம் வீடியோ ஃபுல்லாக வர மாதிரி பெருசாகி வச்சுக்கோங்க. லேயர் செலக்ட் பண்ணி இப்போ ஒரு சாங் ஆட் பண்ணணும். உங்களுக்கு ஆடியோவாக இருந்துச்சுன்னா அது ஆடியோவில் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே எக்ஸ்போர்ட் பண்ண வீடியோவிலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். வீடியோவை செலக்ட் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிட்டே வாங்க. எக்ஸ்ட்ராக்ட் ஆடியோன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அது கொடுத்திங்கன்னா ஆடியோ தனியாக வீடியோ தனியாக வந்துடும். ஆடியோ தனியாக வந்துடுச்சு. இப்போ வீடியோவை டெலிட் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஃபஸ்ட் லைன் எவ்வளோ வருதோ அதை கரெக்டாக கேட்டு பாஸ் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணி அடுத்ததையும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க. அடுத்த லைன் இதுக்கு மேலே போதும். நான் 2 டெக்ஸ்ட்டை மட்டும் வச்சு சொல்லித்தரேன். இப்போ அடுத்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணி டைப் ஆப்ஷனுக்கு போய் அடுத்த லைனை பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் லைன் விட்டு கீழே இருக்க எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிறேன். டிக் கொடுத்துட்டு கரெக்டாக அதே மாதிரி வந்துடும். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் டச் பண்ணி சின்னதாக்கி வச்சுக்கோங்க, ஸ்க்ரீன்குள்ளே வர மாதிரி. நெக்ஸ்ட்டு லேயரை செலக்ட் பண்ணி எஃபெக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் ரீடர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட ப்ரோவர்ஷன் இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கைன் மாஸ்டர் ப்ரோவர்ஷன் லிங்க் தரேன், அதை சூஸ் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் வச்சுக்கோங்க. ஃபுல் ஸ்க்ரீனில் வைக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். கரெக்டாக அதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு டெக்ஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அப்போ தான் கரெக்டாக அந்த மாதிரி அனிமேஷன் வரும். கரெக்டாக அந்த அனிமேஷன் வரும் பாருங்கள். இப்போ இன்னொரு லைனுக்கும் சேர்த்து வச்சு காட்டேன். ஃபஸ்ட்டு இந்த டெக்ஸ்ட்டை ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். அடுத்து சாங் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். எஃபெக்டையும் ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். எஃபெக்டையும் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு அடுத்த லைன் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்த லைன் பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ ஆடியோ கரெக்டாக வச்சுக்கலாம்.
சாங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த லைனுக்கு வரல. சாங் வேணுங்கிற அளவுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கரெக்டாக ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. எஃபெக்ட் ஒவ்வொரு டெக்ஸ்ட்டுக்கும் ஸ்ப்ளிட் பண்ணுற மாதிரி எஃபெக்டையும் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அனிமேஷன் கிடைக்கும். பாருங்கள், ப்ளே பண்ணி காட்டுறேன். இப்போ லேயர் செலக்ட் பண்ணி மீடியா செலக்ட் பண்ணிக்கங்க. ஒரு ரைன் ட்ராப் எஃபெக்ட் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே ரொட்டேட் பண்ணிடுங்க ஆஃப் சைடு. நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க. நல்லா ஜூம் பண்ணிட்டு சைடில் ஸ்க்ரோல் பண்ணுங்கள். பிளெண்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்துருங்க. இப்போ ரெயின் ட்ராப் எஃபெக்டில் கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரிஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், வீடியோ ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற டெக்ஸ்ட் நிறைய எக்ஸ்டெண்ட் பண்ணி போட்டு இந்த வீடியோ எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.